Hi friends, welcome back to SP Electronics Channel. இன்னி நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்ன அப்படினு சொல்லிட்டு பார்த்தோம்னா SINOX பிராண்டோட ஹைபிரிட் BLDC சீலிங் ஃபேனோட ஒரு சின்ன அன்பாக்சிங் அது மட்டும் இல்லாம இந்த ஃபேனோட ஒரு வாவ் ரிவ்யூ இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல SINOX பிராண்டோட 12 volt BLDC ஃபேனை அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம், ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அது எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்றது அப்படிங்கற எல்லா வீடியோமே போட்டுருந்தோம். சோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஹைபிரிட் ஃபேனை ரிவ்யூ பண்ணுங்க bro, அது எப்படி இருக்குன்னு காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டுருக்கோம். சோ இப்போ நம்ம அந்த ஃபேனை வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி இதோட மோட்டார் எப்படி இருக்கு, இதோட விங்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடைலா வந்து பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெக்கையை வந்து ஓபன் பண்ணிக்கலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர் ஃபேன் இது. சோ SINOX பிராண்ட்ல நிறைய கலர் இருக்கு. பிரவுன் கலர், Black கலர், ஒயிட், மெரூன், ஆரஞ்சு, ப்ளூ அந்த மாதிரி நிறைய கலர்ல வந்து பாத்தீங்கன்னா விங்ஸ் வந்து வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த கலர் நீங்க வந்து பார்த்து வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர். சோ गाइस இப்போ வந்து ரெக்கையை வந்து ஓபன் பண்ணியாச்சு. சோ எப்படி இருக்கு அப்படிங்கறது பாருங்க. டிசைன் இந்த பெயிண்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃபரண்டா இருக்கு. நம்ம நார்மல் ஒரு ஏசி ஃபேன்ல பார்த்த அந்த ரெக்க மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரண்டா இதோட கலர் அந்த பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ட்ரக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்ல ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து கொடுக்கும் இந்த SINOX பிராண்டோட இந்த BLDC ஃபேனில். ஸோ கேஸ் இப்போ நம்ம விங்ஸை பற்றி பார்க்கணும். நம்ம இப்போ மோட்டரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸில் இருந்து என்னென்ன மெட்டீரியல் கூட வருது அப்படிங்கிறதையும் இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மோட்டரோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 12 volt DC அண்ட் 230 volt AC அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 48 inch 3 பிளேடு அப்படிங்கிறது போட்டுருங்க. SINOX பிராண்ட் வந்து மேலே இருக்குது மெரூன் அண்டு பிளாக், அதாவது மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரும் ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தான் சொல்லியிருக்காங்க. 1600 mm MRP வந்து பார்த்தீங்கன்னா 5500 போட்டிருக்காங்க. பட் அது இந்த காஸ்ட் வந்து அவ்வளோ கிடையாது. நான் வீடியோ கடைசியாக உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ கைஸ் இப்போ நம்ம பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிட்டு உள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. எப்படி இதை யூஸ் பண்ணுறது, எந்தெந்த மாதிரிலாம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற யூசர் மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் இல்லாமல் நான் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து சொல்கிறேன். ஸோ ஒரு சின்ன படம் வந்து போட்டுருக்காங்க. சோலாரோட இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைடும் ஏசி இன்புட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத போட்டுருக்காங்க. ஸோ ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக 7 பட்டன் இருக்குது. அது என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார் 230 volt AC அண்ட் ஹைப்ரிட் ஃபேனுக்கான ரிமோட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏஹெச் பேட்டரி போட்டிங்கன்னா எவ்வளோ மணி நேரம் வந்து ஃபேன் வந்து ஓடும் அப்படிங்கிறது அந்த சின்ன ஒரு கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 20 AH பேட்டரி போட்டிங்கன்னா 5 hours வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும் அப்படிங்கிறத போட்டுருக்குறாங்க. 100 AH பேட்டரி 28 மணி நேரம் ரன் ஆகும் அப்படிங்கிறதையும் போட்டுருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம நார்மல் ஏசி ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ரெகுலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இங்கே பெருசாக வந்து போட்டுருக்காங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேனோட மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ட் ஆகும், வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம DC இன்புட்டாக கொடுக்கும்போது என்னென்னலாம் இதில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் 2.5 square mm ஒயர் ஃபார் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது 2.5 square mm ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ DC பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எவ்வளோ கிட்ட வைக்க முடியுமோ அவ்வளோ கிட்ட பேட்டரியும் ஃபேனை வச்சுக்கிங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். 12 volt இருந்தாலும் 24 volt இருந்தாலும் 60 to 100 watts பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் சோலார் பேனல், இதுக்கு எந்த ஒரு கண்ட்ரோலர் நீங்கள் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 20 AH பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து போட்டுருக்காங்க. ஸோ அடுத்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஃபேனுக்கான அந்த டீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. கீப் AC பவர் ஆஃப் இஃப் யூ வாண்ட் டு யூஸ் DC பவர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் AC பவரில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த AC பவர் ஆஃப் பண்ணதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா DCயோட லைன் வந்து ஆன் பண்ணணும். டிசியில் யூஸ் பண்ணிங்கன்னா DC ஆஃப் பண்ணிட்டு தான் AC வந்து ஆன் பண்ணணும். ரெண்டுத்தையுமே ஒரே நேரத்தில் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹைப்ரிட் ஃபேனுமே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 square mm ஒயர் போட்டுங்க. மினிமம் 20 AH பேட்டரி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த கார்டு எடுத்து வாரம் வச்சுட்டு உள்ளே வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராடு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேனை மேலே சீலிங்கில் மாட்டி தொங்குறதுக்கான ராடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்து வாரம் வச்சிடலாம். அதுக்கடுத்து பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா SINOX பிராண்டோட 2 கப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேனுக்கு மேலேயும் சீலிங் அடியே மாட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து கொடுத்துருக்காங்க டிசைனுக்காக. ஸோ இதையுமே எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இந்த ஃபேனுக்கான ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ BLDC ஃபேன் அப்படின்னாலே முழுக்க ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ரிமோட் இல்லாமல் நம்ம அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. LED-க்கான ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6ன்னு 6 ஸ்பீட் கண்ட்ரோலருக்கான அந்த பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2 hours வேணுமா, 4 hours வேணுமா, 6 8 hours வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 8 hours ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். 6 hours ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 6 hours ஃபேன் வந்து ஆட் ஆகிடும். ஸ்மார்ட்டுக்கான ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவுமே என்ன அப்படிங்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ரிமோட் எடுத்து வாரம் வச்சலாம். இந்த ரிமோட்டுக்கான 2 செல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கொடுத்துட்றாங்க. பேட்ரி இதையே தோரம் வச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃபேனுக்கான வாரண்டி கார்டு, அதோட
சீரியல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்ஸில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் நம்ம அசம்பிள் பண்ணுறதுக்கான அந்த கிளாம்ப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாக்ஸில். இதையும் எடுத்து வர வச்சிடலாம். அடுத்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிளாம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவுத்தில் இதை அடிச்சுட்டு ரிமோட்டை வந்து இது உள்ள மாட்டி வைக்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டிட்டோம் பண்ணால் ரிமோட் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததாக ஃபேனோட மோட்டரை பற்றி பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா SINOX பிராண்டோட BLDC ஹைப்ரிட் ஃபேனுக்கான மோட்டர் இது. ஸோ இப்போ வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ கைஸ் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துன்னு இந்த மோட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா SINOX பிராண்டோட BLDC ஹைப்ரிட் DC ஃபேனுக்கான மோட்டர் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கண்ட்ரோலர் வந்து வந்துடும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா DC இன்புட்டுக்காக ஒன்று வந்துடும், ப்ளஸ் அண்ட் மைனஸ் பிளாக் ரெட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம AC இன்புட் கொடுத்துக்கான அந்த ஒரு லைன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ப்ரீமியம் லுக் வந்து பார்த்திங்கன்னா இந்த SINOX ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குது நம்மளுக்கு கையில் எடுக்கும்போது. ஸோ இந்த மோட்டரோட பாட்டம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சென்சர் வந்து கொடுத்துருக்காங்க, ரிமோட் கண்ட்ரோலுக்கான சென்சர் அண்ட் LED வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மோட்டரோட கலர் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, ஃபுல் பிளாக்கு. ஸோ நல்ல யூனிக்காக இருக்குது கலர் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கை வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கான அந்த ஸ்க்ரூஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேனை ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக வந்து ஹேண்டில் பண்ணணும். எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா சென்சார் இருக்குது, லைட் இருக்குது. நீங்கள் தரையில் வந்து நார்மலாக வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கண்ணாடி தேஞ்சிச்சு அப்படின்னா ரிமோட் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து அந்த சென்சார் தேயாமல் வந்து பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தர்மங்கள் கூட கொடுத்துருவாங்க, இதில் வச்சு நீங்கள் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் 2 இன்புட் நீங்கள் தர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் DC. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 60லேருந்து 100 வாட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனலில் டேரெக்டாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் அப்படி இல்லைனா பேட்டரி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த பேட்டரியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்புட் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா AC இன்புட் தரத்துக்கான அந்த ஃப்ளக் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஹைப்ரிட் ஃபேனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ DC பவர் கொடுக்குறீங்க அப்படின்னா DCயில் ஒர்க் ஆகின்னு இருக்குது, பேட்டரி பவர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் முதல் DC வந்து ஆஃப் பண்ணிடணும். DCயோட அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கான அந்த சுவிட்சை வந்து நீங்கள் ஆன் பண்ணணும். சப்போஸ் ஏசியில் வந்து ஒர்க் ஆகின்னு இருக்குது, DCக்கு மாற்ற போகிறீங்க அப்படின்னா ஏசியோட சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா DCயோட இன்புட் வந்து தரணும். ஸோ ஃபேனில் இன்புல்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் ஆஃப் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. 2 பவருமே ஒன்றா போச்சு அப்படின்னா எதுவும் ஆகாது. பட் இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. அது DC கொடுக்குறீங்கன்னா DC, AC கொடுக்குறீங்கன்னா AC, 2 சுவிட்சும் ஒரே நேரத்தில் ஆனில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கம்பெனி தரப்புலேருந்து சரி, நம்மளுக்கு ஃபேன் கொடுத்த டீலரும் சரி, நம்ம கஸ்டமருக்கு தர அப்படின்னா நாமளும் சரி இது வந்து தெளிவாக வந்து கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லிவிடுவோம். ஸோ இதை தவிர மற்றபடி ஃபேனில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்கும், நல்ல ஸ்பீடு வரும் உங்களுக்கு. ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த SINOX பிராண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 2.5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த SINOX பிராண்ட் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கு குவாலிட்டி. ஸோ கஸ்டமருக்கு யாருக்காச்சும் தேவை பண்ணால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும், அங்கே மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கைஸ் இப்போ இந்த BLDC ஃபேனோட ஓவரால் ரிவ்யூ வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த ஃபேனோட ப்ரைஸ் பார்க்கலாம். நான் எந்த வீடியோ போட்டாலும் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா ஏன் விலையை வந்து வீடியோவில் சொல்ல மாட்டேங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு ரேட் இருக்குது. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷமோ 2 வருஷமாக கழிச்சு இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னும் போது இதே விலைக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கின்னு கால் பண்ணி கேட்கும்போது நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து சொல்கிறது கிடையாது. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் இப்போ பார்த்துட்டு வீடியோவில் என்ன அந்த ரேட்டு சொல்லியிருக்கீங்க, இப்போ என்ன ப்ரோ இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுதான் தெளிவாக வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி ரேட் என்னவோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிவிடுத்து. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து கேட்டுன்னு இருக்காங்க. இன்றைக்கி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 விலையில் இருக்குது. ஸோ கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஸோ ப்ரௌன் கலர், மெரூன் கலர், ஒயிட் கலர்லாம் வாங்குறீங்கன்னா ஹைப்ரிட் ஃபேன் இந்த SINOX பிராண்டில் 12 வோல்ட் அண்ட் 230 வோல்ட் AC கரண்ட் கொடுக்கக்கூடிய ஹைப்ரிட் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா 4000. அண்டு அதர் கலர் ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 4300 வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து வரும். 4000, 4300 இன்றைக்கி ப்ரைஸு. சப்போஸ் இந்த ப்ரைஸ் மாறிச்சுன்னா ரேட்டு குறைஞ்சாலோ ரேட்டு கூடுனாலோ நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது இல்லை கால் பண்ணும்போது ரேட் என்னவோ அதை நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இன்றைக்கி இந்த வீடியோ போடுற இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட் இருக்குது. இந்த வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 2023 இப்போ வந்து இந்த ப்ரைஸ் வந்து இருக்குது. ஸோ ப்ரைஸ் ஏறிச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் வீடியோ பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸோ என்னென்ன மெட்டீரியல் வருது அப்படிங்கிறத இன்னொரு டைம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் BLDC மோட்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நீங்கள் 12 வோல்ட்டாக கொடுக்கும்போது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டுக்கு போயிட்டு காயிலுக்கு வந்து கரண்ட் போய் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ 230 வோல்ட் ஏசியாக கொடுக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா உள்ள ஒரு சின்ன SMPS வச்சுருப்பாங்க. அந்த SMPS வந்து பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டை அந்த மோட்டருக்கு தேவையான பவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி, அதாவது 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி உள்ளே இருக்கிற காயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் போடணும். ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. ஸோ பெரிய டெக்னாலஜிலாம் ஹைப்ரிட்டில் வந்து கிடையாது, ஓகேங்களா. உள்ள எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு SMPS வந்து கொடுத்துருப்பாங்க. ஏசி
வந்து டிசியாக மாற்றுறதுக்காக அவ்வளோதான் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து மோட்ரு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பு வந்து இருக்குது. ஸோ ரிமோட்டு போடுறதுக்கான செல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரிமோட் பார்க்கறது நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குது. சின்ன ரிமோட்டு கை கடக்கமாக நிறைய ஃபங்க்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுவேன். இதோட இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் போட்டுட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராடு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரிமோட் ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. வாரண்டி கார்டு அண்டு ஃபேனை மவுண்ட் பண்ணுறதுக்கான இந்த கிளாம்ப் மவுண்ட் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. யூசர் மேனுவல், விங்ஸு இது எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்ரிட் ஃபேனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ காஸ்ட் எல்லாமே சொல்லிவிட்டேன். யாருக்காச்சும் தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சினாக்ஸ் பிராண்டில் எல்லா மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கான வாரண்ட்டி, ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்மள மாதிரி யாருன்னா டீலர் மூலிமா நீங்கள் இந்த ஃபேனை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டன் நீங்கள் கொரியர் சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வித்தின் 1 or 2 daysக்குள்ளே அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். இல்லை நீங்கள் ஆன்லைனில் எங்கேயாச்சும் வாங்கியிருக்கீங்க, அமேசான், ஃப்ளிப்கார்ட் ஆன்லைன்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கஸ்டமர் சைட்லேருந்து வந்து கஸ்டமர் கேர் சைட்லேருந்து வந்து உங்களுக்கு சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்து போயிடுவாங்க. மேக்ஸிமம் உள்ள வந்து இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. அப்படியே கம்ப்ளைண்ட் வந்தாலும் மதர் போர்டு இஷ்யூ ஏதாச்சும் 1-2 வரும். அப்படி வந்துச்சுன்னா அப்படியே பின் டைப் தான், புது மதர் போர்டு போட்டு பழசை கட்டிக்க வேண்டியது தான், வேலை முடிஞ்சுது. இதுதான் சர்வீஸு. மற்றபடி ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. நல்ல குவாலிட்டி, மோஸ்ட்டாக தமிழ்நாட்டில் ரீச் ஆகின்னு இருக்கிற பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா சினாக்ஸு. ஸோ நல்லாயிருக்கும். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் சோலார் போடுறீங்க இல்லை ஹைப்ரிட்டாக வேணும், இப்போதைக்கு நான் சோலார் போட போகிறது கிடையாது, ஃபியூச்சரில் போடுவோம். பட் இப்போதைக்கு கரண்ட்டில் வர மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த ஃபேனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் சோலாரில் மட்டும்தான் ஓட்ட போகிறேன், நார்மல் டிசி ஃபேனே போதும் அப்படின்னாலும் அந்த மாதிரி BLDC ஃபேன் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன். இது இன்ஸ்டாலேஷன் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.